ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஸ்ட் ஆஃப் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் சண்டே ஸ்பெஷலாக உருளைக்கிழங்கு அடை தாங்க பார்க்க போகிறோம். 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி லேஸாக குட்டி குட்டியாக நறுக்கிக்கங்க. இதில் நல்லா கூலிங்காக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம உருளைக்கிழங்கு வறுப்போம், சிப்ஸு போடுவோம், பொரிப்போம், குருமா வைப்போம். அடை செஞ்சு பார்த்துருக்கோமா? அதாங்க இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்க பொரிக்கிற அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு வெங்காயத்தை எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதான் எண்ணெயில் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும், செவக்க வேணாம், நல்லா வதங்கினா போதும். தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அரைக்கரண்டி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உரப்பெல்லாம் ரொம்ப வேணாம் அடக்கி, நான் குழந்தைய சாப்பிட்றது, உரப்பா சாப்பிடாதீங்க. இதையும் நல்லா கிண்டிக்கோங்க. இப்போது ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுருந்தோம்னா உருளைக்கிழங்கு நறுக்கி அதை அதில் சேர்த்துடலாம். நல்லா தண்ணி வடி விட்டு அதில் சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க வேணாம், அந்த எண்ணெயிலே வேகட்டும். இது வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கும். வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி வெந்துக்கிட்டு இருக்கையிலே இந்த மசிச்சு விடுறதுக்கு கரண்டியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மசிக்கிறதா இருந்தாலும் சரி, இதில் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும், ஒரு உருளைக்கிழங்கு அதிகமான டைம் எடுக்கும், வேகாது. அதனால இந்த மாதிரி மசிச்சு விட்டீங்கன்னா நல்லா எல்லாமே ஒன்றா இதாயிரும். இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. சிம்மிலே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி மசிச்சிங்கன்னா நல்லா எல்லாம் ஒன்றா வந்துடும் மசிஞ்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. வாங்க எப்படி அடை செய்யலாங்கிறத பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்குக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். இந்த 3 முட்டையை இப்போ ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா அடித்தாச்சு. ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கோம். இதுக்கு கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாம். இப்போ இது போட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. இதில் ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச மல்லி இலை, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து சோம்பை நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அடிச்சுக்கோங்க. கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன்.
அது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் வீட்டிலே 2 மிளகாயை போட்டு நல்லா அம்மி இருந்தால் அதில் நல்லா நுணுக்கிக்கோங்க. நுணுக்கி இதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அடிச்சுக்கலாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்கிது. விலை ரொம்ப கம்மி தான், வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ளது செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அது வாங்கி அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வாங்கி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி தாங்க. இந்த மாதிரி எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இப்போ ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை இதில் சேர்த்துடலாம். அடைனாவே முருங்கைக்கீரை தானங்க போடுவோம். முருங்கைக்கீரை கிடைக்காட்டியும் பரவாயில்லை. இன்னும் கருவேப்பிலை, மல்லித்தலை இதுகளை போட்டு நல்லா இதில் முட்டையோடு அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா அடிச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒன்றா கோட்டாகணும் பார்த்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்குக்கு 3 முட்டை, ரொம்ப வேணாம் முட்டை. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கியாச்சு. இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ இதை அடை செஞ்சிடலாம் வாங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ 3 குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. அடைச்சி உள்ளதை இது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எங்கே நல்லா இந்த மாதிரி சமமாக இது பண்ணிக்கோங்க. ஒரே பக்கம் கனமாக இருக்கும், அந்த சைடு வேகாது. நல்லா இந்த மாதிரி எங்குமே சமமாக இது பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சிடாதீங்க, சிம்மிலே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி வெந்துருச்சு. கரண்டி வச்சு எடுத்தால் பிஞ்சுக்கும். தட்டை வச்சு அப்படியே குப்பரை கொத்தி இன்னொரு திருப்பி போட வேண்டியதுதான். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி குப்பரை கொத்தி இந்த மாதிரி திருப்பி போட்டாச்சு. மறுக கொஞ்சம் ஆயில் ஊற்றி இந்த சைடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். திருப்பி போட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு அமுக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா திருப்பி போட்டதில் கொஞ்சம் ஒரு பக்கம் இருந்திருந்தாலும் அது வேகாது. இந்த மாதிரி அமுக்கி விட்டீங்கன்னா நல்லா சமமாக வெந்துடும். இந்த மாதிரி 4 பாதியாக போட்டுக்கோங்க பீஸு. நல்லா வெந்துருச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் மத்தியானம் வறுத்த உருளைக்கிழங்கு இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.